ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கவின்ஸ் கிச்சனில் பொட்டுக்கடலை நெய் உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது இதை மாலட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாலட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ நம்ம பார்த்துடலாம். 1 கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், 3 ஏலக்காய், 4 டேபிள் ஸ்பூன் நெய், அலங்கரிக்க கொஞ்சம் உலர் திராட்சை, அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் முந்திரி பயிறு, அப்புறமா நாட்டு சர்க்கரை. இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துங்க. 1 கப்புக்கு 1 கப் நாட்டு சர்க்கரை. நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த லைட்டாக இதை நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். ஓகேங்க, அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இந்த மாதிரி பொட்டுக்கடலையை நான் அதில் போட்டுட்டேன். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பயிரை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் அதில் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக அலங்கரிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நீங்கள் லைட்டாக வறுத்துக்குங்க. ரொம்ப வறுக்க தேவையில்லை. லைட்டாக அது சூடு, இங்கே பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தா அந்த சூடு இருந்தால் போதும். அந்தளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இது வறுப்பட்டுடுச்சு. லைட்டாக சூடு ஏறிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். இதை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இதில் முந்திரி பயிரும் பொட்டுக்கடலையும் இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு சின்ன ஜாரில் போட்டு நம்ம பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இது கூட 3 ஏலக்காய் இதில் போட்டுக்கலாம். ஓகேங்க, இப்போ இதை நான் பவுடராக அரைச்சிக்கிறேன். இப்போ நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சர்க்கரையை இது கூட போட்டுட்டு நீங்கள் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன், ஏன்னா அதுவே பவுடராக தான் இருக்குது. அதனால் நம்ம இது கூட அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இப்போ இதை அரைச்சி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பேஷன் மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த பவுடரை நம்ம கொட்டிடுவோம். இப்போ இந்த பவுடரை கொட்டியாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நாட்டு சர்க்கரையை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா கலந்து வச்சாச்சு. உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நெய்யை நல்லா சூடுபடுத்திக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நெய் நல்லா சூடாக இருக்கணும். இந்த சூடாக இருக்கிற நெய்யை நம்ம இந்த மாவில் ஊற்றி இப்போது நம்ம உருண்டை பிசைஞ்சிடலாம். சுட சுட ஊற்றினாதான் இது நமக்கு உருண்டை பிடிக்க வரும். இப்போ இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிருக்க இந்த முந்திரி பயிர் இதில் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, சூடான நெய் என்ன பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது சூடாக இருக்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் இல்லை ஒரு கரண்டிலையோ அந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கோங்க. நெய் ரொம்ப கொதிக்க வச்சு ஊற்றாதீங்க. உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப சத்தானதும் கூட. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அழகாக உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியது தான். இப்போ நான் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். பாருங்க, சூப்பரான நம்ம பொட்டுக்கடலை நெய் உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொட்டுக்கடலை பிடிக்காத குழந்தைங்களே இருக்க முடியாது. வெறுமனே வாயில் அள்ளி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி
பவுடராக அரைச்சிட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பொட்டுக்கடலை நெய் உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.